நம்ம அண்ணாமலை காஜுல இருந்து மறுபடியும் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் பத்தி கேட்க போறேன். ஜேசிபிஆர், அதாவது இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வேக்யூர் V3ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒயர்லெஸ், கம்ப்ளீட்டா ஒயர்லெஸ் வேக்கம் கிளீனர். உங்களுக்கு சக்ஷனும் இருக்கு அண்ட் வேக்கமும் இருக்கு. 2 பவரும் இதுல இருக்கும். இதனுடைய காஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வெரி வெரி நாமினல். இதனுடைய பவரை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு புல்லிங் பவர் 5800 சக்ஷன் பவர் இதுல இருக்கு. ஒரு வீட்டுக்கு கிளீன் பண்ண வேண்டிய பொருளை விட அதிகமான செக்ஷன் பவர் இதில் அடங்கி இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். சார்ஜ் மட்டும் போட்டா போதும். மற்றபடி இதனுடைய பவர்லாம் வேற லெவல்ல உங்களுக்கு சுத்தம் பண்ணி தரும் உங்க கார். தேங்க்யூ.